ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்! இப்போ நீங்க பார்த்துட்ருக்க இந்த பார்சலுக்குள்ள என்ன இருக்குன்னா, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் பார்க்கலாம். பார்சல் ஓப்பன் பண்ணுற தம்பி நேம் சந்தோஷ். 4th ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். அண்ட் இந்த பார்சலோட ஓனர் மிஸ்டர் துரைராஜ் விவசாயம் பண்ணுறாரு. அண்ட் இந்த வீடியோவில் இடையில ஒரு தம்பி வருவாப்புல. அவர் நேம் சுஜன், 3rd ஸ்டாண்டர்ட். அண்ட் பேசிட்டு இருக்க நான் சோனா, பிஎஸ்சி சைக்காலஜி ஃபைனல் இயர் படிக்கிறேன். ஓகே, ஆல்மோஸ்ட் ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. முக்கியமான ஒன்று என்னென்னா, என்னோட சேனலை லைக் பண்ணி மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிற நல்ல உள்ளங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் இந்த பார்சலில் இருக்கிறத பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் பார்சலோட ஓனர் சொல்கிற மாதிரி இருக்குமா? ஸோ வீடியோ எண்டில் மிஸ்டர் துரைராஜ் அவர்களோட கருத்தையும் கண்டிப்பாக கேட்பீங்க. ஓகே, இப்போ இந்த பார்சலில் என்ன இருக்குன்னா, ஃபேன்னா டேபிள் ஃபேன்னா மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் இருக்க மாதிரியான நார்மல் எலக்ட்ரிக் ஃபேன்லாம் இல்லாமல் சூரிய ஒளியில் ஓடக்கூடிய சோலார் ஃபேன் SF40 டிலைட். அண்ட் இதை அசம்பிள் பண்ணாமல் பார்ட்டாக தான் வந்திருக்கோம். நம்ம தான் அசம்பிள் பண்ணணும். ஸோ அது எப்படின்றதையும் இந்த வீடியோவில் மிஸ்டர் துரைராஜ் அவர்கள் செஞ்சு காட்டியிருப்பாங்க. அப்புறம் இதை அசம்பிள் பண்ணால் மட்டும் போதுமா, ஆப்ரேட் பண்ணி செக் பண்ணி பார்க்கணும் இல்லையா? அது எப்படின்னா, ஃபேன் அசெம்பிள் பண்ண பிறகு சோலாரால் ஆன வயர் கனெக்ட் பண்ணி சோலார் சூரிய ஒளியில் வச்சதும் ஃபேனில் காற்று சூப்பராக வரும். அது மட்டும் இல்லாமல் வயர் கனெக்ட் பண்ணதும் லைட் ஆன் ஆகும். அண்ட் ஒயிட் லைட்டும் இதில் இருக்குது. ஃபேன் ஸ்பீட் கண்ட்ரோல் பண்ணுற ஹை லோ ஸ்விட்சும் இதில் இருக்குது. அப்புறம் ஆசிலேஷன் கூட இருக்குது. ஆசிலேஷன்னா அலைவு. ஃபேன் சுற்றும் இல்லையா? 4 பேர் இருந்தால் ஃபேன் சைட் டு சைடு அண்ட் ஒருத்தர் மட்டும்னா ஸ்ட்ரைட்டாக வைக்கிறது மாதிரியான ஃபெசிலிட்டிஸும் இதில் இருக்குது. இந்த மாதிரி ஃபேன் மட்டும் இல்லாமல் டிவி, ஃப்ரிட்ஜுன்னு எல்லாமே சோலாரில் இருந்தால் நமக்கு கரண்ட் பில் கூட கம்மியாகும்ல. நைட்டு சூரிய ஒளி இருக்காது. ஸோ லைட் போட்டு தான் ஆகணும். இந்த வெயிலுக்கு ஃபேன் இல்லாமல் இருக்கவே முடியாது நைட்டில். ஸோ இந்த சோலார் அமைப்பு மூலமாக பகலில் நம்ம கரண்ட் யூஸ் பண்ணாமல் மிச்சப்படுத்திக்கலாம். நெக்ஸ்ட், சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது பாதுகாப்பு அறிவுறுத்தல். இந்த ஃபேன் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா, இந்த ஃபேனை கழுவுறேன்னு தண்ணியில் மூழ்கடிக்கக்கூடாது. மற்ற திரவ பொருட்களையும் இதில் படாமல் பார்த்துக்கணும். அப்புறம் உங்கள் வீட்டில் குழந்தைங்க யாருனாச்சும் இருந்தாங்கன்னா இதில் விளையாடுறது மாதிரி பழக்கப்படுத்தக்கூடாது. இந்த ஃபேனில் ஏதாவது பார்ட்ஸ் ரிப்பேர் ஆச்சுன்னா இதை யூஸ் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளே சரி செய்கிற முயற்சியிலையும் ஈடுபடக்கூடாது. இதை சரி செய்கிற அனுபவமிக்க கடைகளில் கொடுத்து இதை சரி பண்ணுற ஆளுங்கிட்ட கொடுத்து தான் சரி பண்ண சொல்லணும். நம்மளே சரி பண்ணுறேன்ற பேரில் ஏதாவது எடக்கு முடக்கா பண்ணிடக்கூடாது. இந்த ஃபேனை நீங்கள் துணியை வச்சு சுத்தம் பண்ண நினச்சா ஃபேனை ஆஃப் பண்ணி வயரை அவுத்துட்டு தான் சுத்தம் பண்ணணும். அது மாதிரி வளர்ந்த துணியில் தான் சுத்தம் பண்ணணும். தண்ணியில் கழுவக்கூடாது. தண்ணியில் சொதன்னு நினச்ச துணியால் இதை துடைக்கக்கூடாது. இந்த ஃபேன் பக்கத்தில் எரியிற மாதிரியான பொருள், அப்புறம் வெடிக்கிற மாதிரியான பொருள் இதெல்லாம் வைக்கவே கூடாது. எக்ஸாம்பிளுக்கு தீப்பெட்டி, கொசுப்பத்தி, வேட்டு, சிலிண்ட்ரு, மண்ணெண்ணெய் இந்த மாதிரியான பொருட்கள்லாம் பக்கத்தில் வைக்கக்கூடாது. அது மாதிரி பகலில் சோலார் யூஸ் பண்ணிவிட்டு நைட் டைம் அந்த சோலாரை ஒரு சேஃபான இடத்துல தான் வைக்கணும். ஃபேனில் எந்த பொருளையுமே வைக்கக்கூடாது. உதாரணத்துக்கு ஏதாவது துணி போடுறது, இப்போ ஃபேன் ஆஃப் பண்ணால் கூட அதில் வயர் வைக்கக்கூடாது. துணியை எதுவும் சொருகி வைக்கக்கூடாது. அந்த மாதிரி எதுவுமே இந்த சோலார் ஃபேனில் பண்ணக்கூடாது. இப்போ இதில் மிஸ்டர் துரைராஜ் அவர்கள் லைட்டை ஆன் பண்ணி காமிச்சார் இல்லையா? அந்த லைட் பகலில் மட்டும்தான் போட முடியும். ஏன்னா சோலார் சூரிய ஒளியில் தானே ஒர்க் ஆகும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இதில் பேட்ரி அமைப்பும் இருக்குது. அந்த பேட்டரியில் சார்ஜ் ஏற்றி நம்ம நைட் கூட அது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேனை மிஸ்டர் துரைராஜ் அவர்கள்
ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் போட்டேன்னு சொன்னாங்க. இதோட பார்சலும் வந்து பேக்கிங் வந்து ரொம்ப பாதுகாப்பான முறையில் தான் வந்திருந்துச்சு. இதோட விலை வந்து 1200 சம்திங் சொன்னாங்க. 1280 1300 கிட்ட வரும். இதை அசெம்பிள் பண்ணுறது வந்து ஓகே தான், எல்லாரும் பண்ணலாம். பட் ரிப்பேர் பண்ணுறதுன்றது கரெக்டாக தெரிஞ்சால் தான் பண்ணணும். எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க தான் பண்ணணும். பிகாஸ் இது சோலார் ஃபேன். அப்புறம் யூஸ் அண்ட் கேர், அதாவது பயன்படுத்துதல் மற்றும் பராமரித்தல் பார்த்தோம்னா, ஃபேனில் நகர்ற பகுதியை தொடக்கூடாது, நகரும் போதும் தொடவே கூடாது. ஃபேன் ஓடுற விசிறியை டச் பண்ணவே கூடாது. அப்புறம் நீண்ட கூந்தல், அப்புறம் நம்மளோட ட்ரெஸ்ஸு இதெல்லாம் ஃபேனில் படாமல் இருக்கணும். வயரை வந்து சூடான இடத்துல, வெப்பம் மிகுதியான இடத்துல, அதுக்கப்புறம் எண்ணெய் கிட்ட, அப்புறம் கூர்மையான பொருள் இருக்கிற இடத்துலேருந்து விலக்கியே வைக்கணும். சூடான இடத்துல ஃபேனை கூட வைக்கக்கூடாது. ஃபேனை வெளியில் வச்சு யூஸ் பண்ணவே கூடாது. சோலார் மட்டும்தான் வெளியே வைக்கணும். அதுக்கப்புறம் உலர்ந்த கையில் தான் யூஸ் பண்ணணும். அதாவது தண்ணியோடு போய் இது ஃபேனை வந்து ஆன் பண்ணக்கூடாது, சோலார் யூஸ் பண்ணக்கூடாது. கையை நல்லா தொடச்சிட்டு தான் யூஸ் பண்ணணும். இதில் பேட்ரி அமைப்பும் இருக்குது. ஸோ ஃபேனை ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா, ஃபுல் சார்ஜ் போட்டுட்டு அதை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வயரை அவுத்துட்டு நல்லா பேக் பண்ணி அதை குளிர்ந்த இடத்துல வைக்கணும். அதுக்கப்புறம் இதோட வாரண்ட்டி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா, 1 இயர் வாரண்ட்டி இருக்குது. பட் இடி மின்னல் பட்டாலோ இல்லை நீரில் மூழ்கினாலோ, தீப்பட்டு ஏதாவது ரிப்பேர் ஆனாலும் அதுக்கு வாரண்ட்டி கிடையாது. ஓகே, இப்போ வரைக்கும் நீங்கள் அந்த குட்டி பசங்களோட என்ஜாய்மெண்ட், அப்புறம் இவரோட அசெம்பிள் பண்ண விதம் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே மேலோட்டமாக தான். இப்போ இந்த ஃபேனோட ஓனர் மிஸ்டர் துரைராஜ் அவர்கள் பேச போகிறாரு இந்த ஃபேனை பற்றி. இந்த ஃபேனோட யூசேஜ் அண்ட் இம்பார்ட்டண்ட்டான நியூஸ் என்னன்னு வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சேனலை பார்க்குற அனைவருக்கும் ஹாய். டீலைட் ஃபேனு 12 வோல்ட்டு பேட்டரியில் ஒர்க் ஆகுறது, சோலார் பேனலில் ஒர்க் ஆகும். நம்ம கரண்ட் பில்லு தேவையில்லை. இதில் இருக்கிற பேட்ரி லைட் வெயிட்டு லித்தியம் அயன் பேட்ரி. நமக்கு இந்த ஃபேனை தூக்கிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மொத்தத்தில் ஒரு 3 கிலோ 4 கிலோ தான், எங்கே வேணால் நம்ம கேரேஜ் பண்ணி கொண்டு போய்க்கலாம். பேட்ரி வந்து லாங் லைஃபாக வரும், லித்தியம் அயன் பேட்ரி. நம்ம தமிழ்நாட்டில் எப்போ வேணுமுனாலும் சூரிய ஒளி கிடைச்சிட்டே இருக்குது. சூரிய ஒளியை பயன்படுத்தி இப்படி நமக்கு தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்டு சுற்றுச்சூழலுக்கு மாசு இல்லாமல் வச்சுருப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா, பாய்.